ஒரு அடர்ந்த காட்டில் ஒரு சக்தி வாய்ந்த சிங்கம் வசித்து வந்தது. ஒரு வெப்பமான மதியம் காட்டின் ராஜாவான சிங்கம் ஒரு குளிர்ச்சியான நிழலான மரத்தடியில் அமைதியாக தூங்கிக் கொண்டிருந்தது. ஆனால் அதன் தூக்கம் சிறிது நேரத்தில் கலைந்தது. ஒரு சிறிய குறும்புக்கார எலி கவனக்குறைவாக சிங்கத்தின் மூக்கின் மேல் ஓடிவிட்டது. சிங்கம் கோபத்துடன் விழித்து தன் பெரிய பாதத்தால் பயந்து நடுங்கிய எலியை உடனே அழுத்தியது. என்னை மன்னித்து விடுங்கள் என்று அந்த சிறிய எலி கெஞ்சியது. காட்டின் அரசே, என் அறியாமைக்காக என்னை மன்னித்து விடுங்கள். நீங்கள் என்னை விட்டுவிட்டால் ஒரு நாள் நான் உங்களுக்கு செய்த உதவியை திருப்பி செய்வேன் என்று நான் சத்தியம் செய்கிறேன். சிங்கம் சத்தமாக சிரித்தது. இது ஒரு ஆழமான சிரிக்கும் சத்தம். இவ்வளவு சிறிய ஒரு உயிரினம் எப்படி காட்டின் ராஜாவுக்கு உதவ முடியும் என்று அதற்கு தெரியவில்லை. ஆனால் எலியின் கெஞ்சுதல் அதன் மனதை தொட்டது. இந்த சிறிய உயிரை கொல்வது வீண் என்று முடிவு செய்து அது தன் பாதத்தை எடுத்து எலியை பாதுகாப்பாக ஓடிப்போக அனுமதித்தது. சில வாரங்களுக்குப் பிறகு விதிவசத்தால் சிங்கம் பிடிபட்டது. காட்டில் உலாவிக் கொண்டிருந்தபோது அது ஒரு வேட்டைக்காரனின் வலையில் சிக்கியது. வலிமையான கயிறுகள் அதை பிடித்து கொண்டன. அது கர்ஜித்து தன் முழு பலத்துடன் போராடியது. ஆனாலும் அதனால் வெளியே வர முடியவில்லை. நல்ல வேளையாக அந்த சிறிய எலி அருகிலிருந்தது. அது தான் கொடுத்த வாக்குறுதியை நினைவு கூர்ந்து உடனடியாக அந்த இடத்திற்கு விரைந்தது. வலையில் சிக்கியிருந்த சிங்கத்தை பார்த்து அதன் நிலைமையைக் கண்டு வருத்தப்பட்டது. ஒரு கணம் கூட வீணாக்காமல் அந்த சிறிய எலி தனது கூர்மையான பற்களால் தடிமனான கயிறுகளை கடிக்கத் தொடங்கியது. அது சோர்வடையாமல் வேலை செய்தது. ஒவ்வொரு கயிறாக துண்டித்தது. அதன் சிறிய பற்கள் இந்த வேலைக்கு சரியான கருவிகளாக இருந்தன. கடைசியாக சிங்கம் வலையிலிருந்து வெளியே வர போதுமான கயிறுகளை எலி கடித்து முடித்தது. சிங்கம் தன்னை காப்பாற்றிய சிறிய உயிரினத்தை பார்த்து நன்றி பெருக்கோடு புன்னகைத்தது. நீ சொன்னது சரிதான் சிறிய நண்பனே என்று மென்மையாக சொன்னது. மிகச் சிறிய நண்பர்கள் கூட மிகப் பெரிய உதவியாளர்களாக இருக்க முடியும். அன்றிலிருந்து சிங்கமும் எலியும் சிறந்த நண்பர்களாக வாழ்ந்தன. இது நாம் செய்யும் ஒரு கருணை செயல் எவ்வளவு சிறிதாக இருந்தாலும் வீணாகாது என்பதை நிரூபித்தது.